இப்போ வந்து எடுத்து பார்க்கலாம். ஸோ நல்லா வந்து வதங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா புதினா வந்து எவ்வளோ வந்துச்சு பார்த்திங்கன்னா கம்மியாகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்டவ் கட்டிட்டு நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். ஸோ தட் இது நல்லா ஆன பிறகு நம்ம வந்து சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் சிம்பிளுங்க புதினா சட்னி செய்கிறது வந்து. ஸோ ரொம்ப இது வந்து பிளட் வந்து க்ளீன் பண்ணும். எஸ்பெஷலி ப்ரெக்னென்சி டைமில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கோங்க. குட் ஃபார் டைஜஷன். இது வந்து பிளட் வந்து நல்லா க்ளீன் பண்ணும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுனா லைக் பிளட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இருக்கும் சில பேருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம अर्ली மார்னிங்கில் வந்து நம்ம வந்து வாட்டரில் போட்டு குடிச்சாலும் ரொம்ப நெளிது. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப நெளிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆறின பிறகு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். சூடோடு போட்டிங்கன்னாக்கா அது மிக்சியும் போயிடும். அண்ட் மோரோவர் தட் ரொம்ப லைக் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதினா சட்னி எல்லாம் பார்த்திங்கன்னா 4 days கூட வச்சுக்கலாம். ஆனால் சீக்கிரம் வந்து ஸ்மெல் வந்துடும். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறின பிறகு வந்து போட்டுக்கணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ மிக்சியில் வந்து போட்டுட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மிக்சியில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்சியில் வந்து போட்டுட்டோம். பார்த்திங்கன்னா சட்னி வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காய்டும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்கணும். நல்லா வந்து பாயில் ஆகணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்சு வந்து அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சட்னி வந்து போட்டுக்கணும். நமக்கு வந்து பர்ஃபெக்டான புதினா சட்னி இது வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னாக்கா ஸ்கின்னுக்கு பிளட் வந்து நல்லா க்ளீன் பண்ணும். அண்ட் தென் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் தென் இன்னொன்று பார்த்திங்கன்னா இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த மழை காலத்தில் வந்து எடுத்திங்கன்னா கோல்டு காஃப் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இத்தனி பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த புதினா சட்னியில் வந்து இருக்குது. நல்லா வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம். அண்ட் தென் மோரோவர் தட் வாவ் சூப்பரான நம்ம புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும். தேங்க்யூ.